ஹே கைஸ், ஃபைனலாக நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த Yamahaவோட MT15 வெர்ஷன் 3யோட அப்டேட் மாடல் பார்த்தீங்கன்னா லான்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வெர்ஷன் 3ல எக்கச்சக்கமான சேஞ்சஸ் வந்து கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான சேஞ்சஸ் Yamaha இந்த வெர்ஷன் 3ல கொண்டு வர போகிறாங்க, எப்போ லான்ச் பண்ண போகிறாங்கன்னு டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு NS200 பிடிக்குமா இல்லை MT15 பிடிக்குமாங்கிறத காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Yamahaவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு பெஸ்ட் செல்லிங் பைக் அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவில் MT15 அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பைக் ஒரு ஷார்ப்பான ஒரு நேக்கிட் ஸ்ட்ரீட் ஃபைட்டருங்க. அக்ரெசிவான ரைடிங் ஸ்டாண்ட்ஸ் இந்த பைக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால சிட்டியில் டிராஃபிக்கில் யூஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான ஒரு பைக்காக இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு இன்ஜின் பர்ஃபார்மன்ஸும் பெட்டராக இருக்கிறதுனால இந்த பைக்கை நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இந்த பைக்கில் என்ன மாதிரியான அப்டேட்ஸ் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன பொறுத்த வரைக்கும் இதோட ஹெட்லைட்டோட டிசைன் வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இந்த ஹெட்லைட்டோட டிசைன் எந்த பைக் மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா MT03யோட எக்ஸாக்டா அந்த பைக்கோட அந்த ஹெட்லைட் டிசைன் மாதிரி தான் MT15 வெர்ஷன் 3ல வந்து கொண்டு வர போறாங்க. ஸோ ஹெட்லைட் டிசைன் அப்படிங்கிறது சேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அதுலயும் பை ஃபங்க்ஷனல் தான் இருக்கும், பட் அதோட டிஆர்எல்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ண போறாங்க. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கோட இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி 155cc சிங்கிள் சிலிண்டர் லிக்விட் கூல்டு 4-stroke 4-valve இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா SOHC மோட்டார் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 18.4 ஹார்ஸ் பவரும் 14.1 நியூட்டன் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இந்த இடத்துல மிகப்பெரிய சேஞ்சஸ் இருக்க போகுது. மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்க அப்படின்னா 19.3 ஹார்ஸ் பவர் ஆகும். டார்க் அப்படின்னு பார்க்கும்போது 14.7 நியூட்டன் டார்க்காகவும் இன்க்ரீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஹார்ஸ் பவர் அண்ட் டார்க் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பைக்கோட ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்ஃபர்டபுள் அப்படிங்கிறதும் பெஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் நடக்க போகுது. அதாவது எல்இடி ஹெட்லாம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹெட்லாம்போட டிசைன் சேஞ்ச் பண்ண போகிறாங்க. பவர் அண்ட் டார்க் வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேவிகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆட் பண்ண போறாங்க. டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் சிஸ்டம் வந்து GPS வந்து ஆட் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. டெஃபினட்டா இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன மாதிரியான சேஞ்சஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் இருக்கு இல்லைங்களா, பை ஃபங்க்ஷனல் எல்இடி ஹெட்லாம்ப், அதை வந்து மோனோக்ரோம் பை ஃபங்க்ஷனல் எல்இடி ஹெட்லாம்ப்ஸாக அப்டேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பை ஃபங்க்ஷனல் எல்இடி ஹெட்லாம்பை அப்டேட்டட் வெர்ஷனாக வந்து சேஞ்ச் பண்ண போகிறதா Yamaha சொல்லியிருக்காங்க. இது வந்து மூணாவது அப்டேட். அடுத்த அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லிங் அண்ட் இன்ஜினோட அந்த பர்ஃபார்மன்ஸ் லெவலை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஹேண்ட்லிங்கை வந்து இன்னும் கொஞ்சம் எஃபிஷியன்ஸாக இருக்கிற மாதிரி வந்து கொண்டு வர போறாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான அந்த ஒரு எர்கனாமிக்ஸாக இருக்கட்டும் இல்லாட்டி ஹேண்ட்லிங்காக இருக்கட்டும் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. இதை தவிர வேற ஏதாவது கொண்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்டேட்டட் மாடல் இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ்க்கு வந்து கொண்டு வர போறாங்க. இந்த கோல்டன் கலர் யூஸ்டு ஃப்ரண்ட் ஃபோக்ஸை இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ண போறாங்க. மோனோக்ராஸ் சஸ்பென்ஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்டபிளாக இன்னும் கொஞ்சம் நல்லதாக கொண்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டியுமே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்போ 10 லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. மேபி 11.2 லிட்டர்ஸ் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வரதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ இது மாதிரியான சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ணும்போது கர்போட வெயிட்டுமே பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ 141 கிலோகிராம் இதோட வெயிட் இருக்கு. மேபி ஒரு 1 or 2 கிலோகிராம் தான் வந்து அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைக்கில் எல்இடி ஹெட்லாம்ப், எல்இடி டெயில் லேம்ப், எல்இடி இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பில்லியனுக்கு கிராப் ரேல்ஸ் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குங்க. அதை இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைலில் கிராப் ரேல்ஸ் வந்து கொண்டு வர போறாங்க. அண்ட் ஹசார்ட் வார்னிங் சுவிட்சும் இந்த பைக்ல இருக்க போகுது. இன்னும் வேற மாதிரியான அப்டேட்ஸ் என்னென்ன கொண்டு வர போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் கிளச்சோட அந்த அசிஸ்டன்ட் ஸ்லிப்பர் கிளச்சோட இன்னும் கொஞ்சம் அந்த ஆக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்க போகுது. இன்னும் இந்த மாதிரி கியர் அந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய சில காம்போனன்ட்ஸோட சில விஷயங்களை வந்து அப்டேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இருக்காதுங்க. அதாவது கொஞ்சம் இன்ஜின்குள்ளே போய் நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்ஜின்குள்ளே நிறைய காம்போனன்ட்ஸை வந்து அப்டேட்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் Yamaha அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்ஜின்குள்ளே நமக்கு வந்து நிறைய காம்போனன்ட்ஸ் அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னா மொதல் விஷயம் பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் தாறுமாறாக இருக்க போகுது. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பைக்கோட கம்ஃபர்டபுளும் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நமக்கு ப்ரைஸ் அப்படிங்கிற விஷயமும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு நேவிகேஷனாக இருக்கட்டும் இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டோட டிசைன் அண்ட் கலர்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டியூவல் டோன் கலர்ஸ் நிறைய கொண்டு வர போகிறாங்க. நியூ கலர்ஸ், அதுவும் பஞ்சியான கலர்ஸ் வந்து நிறைய கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வரும்போது உங்களுக்கு பிரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பேஸ் மாடல் இப்போ 1,73,000 எக்ஸோரூம் பிரைஸ் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு 1,82,000 வரைக்கும் MT15 வெர்ஷன் 3யோட எக்ஸோரூம் பிரைஸ் பேஸ் மாடலே வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இப்போ நீங்கள் 2,05,000 6,000 ஒரு MT15 வெர்ஷன் 2 வந்து ஆன் ரோட் பிரைஸில் வாங்குறீங்கன்னா அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் 10,000 மினிமம் 15,000 மேக்ஸிமம் அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் 2,20,000 பக்கம் உங்களுக்கு MT15 வெர்ஷன் 3யோட ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து வரும். இந்த ப்ரைஸுக்கு MT15 உங்களுக்கு வேல்யூ ஃபார் மணியா ஒர்த்தா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் MotoGP எடிஷன் இந்த மாதிரியான எடிஷன்ஸ் எல்லாமும் அப்டேட்ஸ் மாடலில் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் எப்போ லான்ச் பண்ண போகிறாங்கன்னா 2025 உங்களுக்கு வந்து பிகினிங்கில் ஒரு மார்ச்சுக்குள்ளே லான்ச் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அப்டேட்டட் மாடல் ஏன்னா மற்ற எல்லா பிராண்ட்ஸுமே அவங்களுடைய அப்டேட்டட் மாடலை லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யமஹாவும் பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் 2025 பிகினிங்லேயே வந்து இந்த ஒரு பைக்கோட அப்டேட்டட் மாடலை லான்ச் பண்ண போறாங்க. மார்ச்சுக்குள்ள நம்ம MT15 வெர்ஷன் 3 இந்தியாவில் எதிர்பார்க்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹேவ் அ குட் டே.